இது சானிட்டரி நாப்கின்னால கேன்சர் வருமா? ஆமாங்க. இந்தியால இருக்க மோஸ்ட் ஆஃப் த சானிட்டரி நாப்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஹை லெவல் ஆஃப் டாக்ஸின், கெமிக்கல்ஸ், பெட்ரோலியம், சிலிக்கான் ஜெல், பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்றதுனால பொண்ணுங்களுக்கு கேன்சர், இன்ஃபெர்டிலிட்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், ரேஷஸ் மாதிரியான ப்ராப்ளம் வரதுக்கு நெறையவே வாய்ப்பு இருக்குன்னு கிளினிக்கலா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்ப இதுலேருந்து என்ன புரொடெக்ட் பண்ணிக்கணும்னா, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க யூஸ் பண்ற சானிட்டரி நாப்கின் பயோடிகிரேடபிளா அப்படின்னு நீங்க செக் பண்றது ரொம்பவே முக்கியம். சரி, நம்ம Oriflameல இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே பயோடிகிரேடபிள்னு நமக்கு தெரியும். அப்படி இந்த சானிட்டரி நாப்கின்ல என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில ஸ்பெஷல் ஜெல் டெக்னாலஜி இருக்கனால, இது ஃப்ளூயிட்ட ஜெல்லா கன்வெர்ட் பண்ணி குயிக் அப்சர்வேஷன் கொடுக்கும். அதாவது 2 மடங்கு அப்சர்வ் பண்ணும். இதில வந்து காட்டன் சாஃப்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கனால, உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் கொடுக்கும். இது ரொம்ப தின்னாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம இது 100% லீக்கேஜ் ப்ரூஃப் ப்ராடக்ட். ஆனயான் சிப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கனால நம்மளோட பிரைவேட் பார்ட்ஸில் ஃபங்கல் அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணி ரேஷஸ் ஃப்ரீயாக வச்சுருக்கோம். ஸோ ஒரு கரெக்டான சானிட்டரி நாப்கினை சூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை வாழுங்க. தேங்க்யூ.